இப்போ தமிழ் சினிமாவில் டாக்ல இருக்கக்கூடிய படம் தான் குட் நைட். இந்த படத்துல ஒரு மனிதனுடைய குரட்டையை மையப்படுத்தி எடுத்திருக்கிறாங்க. குரட்டை அப்படின்ற பிரச்சனை ஒவ்வொரு வீட்லயும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஆனா குரட்டையை நம்ம சாதாரணமான விஷயமா பார்க்க கூடாது. ஒரு மனிதனுக்கு அதிகமான குரட்டை வந்தால் உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க. உலக அளவில் ஆண்கள் 40% பேரும் பெண்கள் 30% பேரும் குரட்டை விடுறாங்க. குரட்டையை இந்தியர்கள் ஒரு நல்ல விஷயமாவும் பாக்குறாங்க. ஆழ்ந்து உறங்கக்கூடியவங்களுக்கு தான் குரட்டை வரும் அப்படின்னு இந்தியர்கள்ட்ட ஒரு கருத்து இருக்கு. குரட்டையின் போது அதிகமா 50 முதல் 100 டெசிபல் வரை சவுண்ட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உலகிலே அதிக ஒலி கொண்ட குரட்டை 111.68 டெசிபலாக பதிவாகி உள்ளது. இது கிட்டத்தட்ட விமானம் பறக்கும் சத்தத்துக்கு நிகரானதுன்னு சொல்றாங்க. இங்கிலாந்தை சேர்ந்த ஜென்னி ஜாப்மேன் அப்படின்றவர் தான் இந்த விமான சத்தத்துக்கு நிகராக குரட்டை விட்டவர். ஒரு மனிதன் குரட்டை விட்டு தூங்குறதுனால அவருக்கு அருகில் இருக்கக்கூடியவர் தினசரி சுமார் 1 மணி நேரம் தூக்கத்தை இழக்கிறாரு அப்படின்னு ஆய்வாளர்கள் கூறுகிறாங்க. குரட்டை விட்டு தூங்குபவர்களுக்கு டைப் 2 டயபெட்டிஸ், பக்கவாதம், ஒபிசிட்டி போன்ற பிரச்சனைகள் வர அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மல்லாந்து படுப்பதை விட பக்கவாட்டில் படுத்து உறங்கினால் இந்த குரட்டை விடும் பிரச்சனை குறையும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. மெனோபாஸ் காலத்துக்கு பிறகு சில பெண்களுக்கு குரட்டை விடும் பழக்கம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளன. மருத்துவ சிகிச்சை மூலம் குரட்டை விடும் பிரச்சனையை சரிப்படுத்தலாம் அப்படின்னு மருத்துவ ஆய்வுகள் கூறுகின்றன. இது மட்டும் இல்லாம அமெரிக்காவில் விவாகரத்துக்கு 3வது மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது இந்த குரட்டை தான் சொல்றாங்க. வணக்கம் எல்லாருக்கும். வாவ் தமிழா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா பக்கத்துல இருக்கிறதுல டிங் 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 அந்த நோட்டிபிகேஷன் பண்ணி அதை டாயிங்னு அடிச்சிருங்க. அப்பதான் அவங்க போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகும். நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.